ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுனா சாதம், பீன்ஸ் கேரட் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், மாங்காய் ஊறுகாய், அப்புறம் மாம்பழம். என்னடா இவன் டெய்லி மாம்பழமாக சாப்பிட்டுட்ருக்கான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் நிறையா வாங்கிட்டேன்னா அதனால் டெய்லி ஒவ்வொன்றா சாப்பிட்டு காலி பண்ணிகிட்ருக்கேன். சரி வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.